Hello, welcome to Clip-on-Craft. If you are watching first time, please don't forget to subscribe and press the bell icon. இன்னைக்கு நம்ம வந்துட்டு wall craft தான் பண்ண போறோம். So, let's go into the video. First நான் வந்து cardboard எடுத்துக்கிறேன். Compass வந்து 14 cm க்கு நான் வந்து length பண்ணிட்டு circle பண்ண போறேன். cardboardல circle பண்ணதுக்கு அப்புறமா circle மட்டும் நீங்க scissors வச்சு கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் pistachio shell எடுத்துக்கிறேன். black paint வச்சுட்டு நான் வந்து pistachio shell வந்து பெயிண்ட் பண்ண போறேன். ஒவ்வொரு ஷெல்லுக்குமே நீங்க இத தான் பண்ணனும். இதெல்லாம் நீங்க நார்மலா பெயிண்டை வந்து ஒரு பவுல்ல ஊத்திட்டு நீங்க வந்து ஷெல் எல்லாம் எடுத்து அதுல போட்டுடலாம். இட்ஸ் ஜஸ்ட் a tip. நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து pistachio shell ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து கார்ட்போர்ட் எடுத்துக்கிறேன். கார்ட்போர்ட் எடுத்துகிட்டு மிரரை வச்சு ஆட்லூ வச்சு நான் ஸ்டிக் பண்ணிட போகிறேன். சென்டராக பார்த்து ஸ்டிக் பண்ணிங்க கரெக்டாக. அப்புறம் ஒவ்வொரு பிஸ்தாவாக வந்து சர்க்கிளை சுற்றி நான் வந்து பேஸ்ட் பண்ண போகிறேன். பிஸ்தா எல்லாத்தையுமே நீங்கள் அதே ஸ்டெப்பை தான் ஃபாலோ பண்ண போகிறீங்க. நான் இப்போ வந்து மெட்டாலிக் கோல்ட் பெயிண்ட் எடுத்து மேலே வந்து நார்மலாக பெயிண்ட் பண்ணிக்கிறேன். பெயிண்ட் வந்து ரொம்ப பண்ணணும் இல்லை, ஒவ்வொரு ஷெல்லுமே வந்து நம்மளுக்கு தெரிகிற அளவுக்கு இருந்தால் போதும். ஸோ நார்மலாக பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஃபெவிகால் பேஸ்ட் பண்ணிட்டதுக்கப்புறமா கலர் பேப்பர் வச்சுட்டு நான் வந்து ஸ்டிக் பண்ணிட்டு போகிறேன். என்ன கலர் பேப்பர் நான் யூஸ் பண்ணலாம், நான் பிளாக் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இப்போ வந்து நான் லைட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது நார்மலாக எலக்ட்ரிக் ஷாப்பில் கிடைக்கும், நீங்கள் அதை பை பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் லைட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து சுவிட்ச் போர்ட் கூட கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ that's it guys. Thanks for watching. See you in this video. Until then, it's bye bye from Kavya. Bye bye.